What is my name? இங்கே ஒரு ஆடு வேறு லெவலில் இருக்கு ஆடு. எல்லா ஆடுமே ஒரே கலர் தான் இருக்குது, எல்லாம் வெள்ளாடு தான் இருக்குது. குட்டி போட்டெல்லாம் இருக்குது. இந்த பால் கறந்து பாலை இங்கேயே வந்து சேல் பண்ணுறாங்க இந்த பண்ணையில். அதுதான் எங்கள் வெரைட்டி. பால் கறந்து பாலில் சேல் பண்ணுவாங்க. ஆட்டுப்பால், சிங்கப்பூரில் ஆட்டுப்பால் கூட கிடைக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே வந்து குடிக்கலாங்க. லிம்சுக்காங்கில் இதுக்கு இந்த பண்ணை, ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை, கவுதரி, காடை, இந்த மாதிரி நிறைய பண்ணை வந்து லிம்சுக்காங்கில் இருக்குது. எவ்வளோ ஆடு இருக்குப்பா! ஒரு ஜாலில் வந்து 10 ஆடு மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி மேவு போடுவாங்க. வர்றவங்க விசிட்டர்ஸ் வந்து அங்கே மேவு போட்டு ஆட்டுப்பால் இந்த மாதிரி குடிச்சிட்டு போவாங்க. ஹாய் ஆடு விளாடு. மேவு தான் என்கிட்ட இல்லை, சாரி. கொம்பெல்லாம் வேறு லெவலில் இருக்குது, பார்த்தீங்களா இல்லையா? கீழே வந்து ஜால் மாதிரி போட்டிருக்காங்க. அதோட வேஸ்டேஜ் எல்லாம் அப்படியே கீழே போயிடும். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் மேவு போடுறது அதுக்கு. வெயிலுக்கு கஷ்டப்படுது எல்லாமே. இப்போ நிறையா மக்கள் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆட்டுக்கு மேவு போட்டு இந்த வெரைட்டியை பார்த்துட்டு போவாங்க. Oh my god. No, nothing in my hand. கையை கடிக்குது. என் கையை கடிக்குது. நம்ம ஆண்டு வரை எங்கள் அந்த செல்லிங் வேறு இருக்குது. அந்த மே வந்து $5 அது அவுட்டர்லேயே கொடுப்பாங்க. அதை வாங்கி வந்து கொடுக்கலாம். $5 கொடுத்து வாங்கி வந்து ஆட்டுக்கு நம்ம மேவு தரலாம். கலராக இருக்குது ஆடு. வேறு லெவலில் கிடாய்ங்க இதெல்லாம். ஒன்று 20 கிலோ மாதிரி வரும். சண்டை போடுது. ஃபார்ம் ஆட்டோட பாலோட வெள்ளை பார்த்தீங்கன்னாக்கா 2.5 வெள்ளிங்க. எங்கள் சின்ன பாட்டிலு, பெரிய பாட்டில் வந்து 8 வெள்ளி. நாம் 2.5 வெள்ளி ட்ரை பண்ணலாம் நம்ம எப்படி இருக்குன்ட்டு. ஊரில் குடிச்சிருக்கேன், பட் இங்கே எப்படி இருக்குது ட்ரை பண்ணலாம். அந்த பால் இங்கே தான் விற்கிறாங்க, நம்ம ட்ரை பண்ணலாம் அவங்க. இப்போ தான் வெஜிடபிள்ஸ்லாம் விற்கிறாங்க ஃப்ரெஷ்ஷாக. ஆட்டு பண்ணெல்லாம் உள்ளே இருக்குது. ஆட்டுப்பால் நிறைய மக்கள்ஸ் பார்த்தா இங்கே வந்து காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அதுக்காக சிட்டிலேருந்து வராங்க. மழை பெய்கிற மாதிரி இருக்குது.
ஃபைனலாக நாமளும் ஆட்டுப்பால் வாங்கியாச்சு, கோட் மில்க். இது வந்து ஸ்மால் பாட்டில், 2.5 வெள்ளி. 2.5 வெள்ளினா கிட்ட இந்தியன் ருபீஸுக்கு 130 ருபீஸ். ஃப்ரெஷ் மில்க், இது ஒரிஜினல் ஃப்ரெஷ் மில்க்னு போட்டிருக்காங்க. பார்க்கலாம், குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சீலெல்லாம் இருக்குது, ஒரு கையில் ஓப்பன் பண்ண முடியல. பால் பார்க்குறதுக்கு ஒயிட் கலராக ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்கு. ஊரில் குடிச்சிருக்கேன், பட் சிங்கப்பூரில் ஃபஸ்ட் டைம் ஆட்டு பால். அந்த ஸ்மெல் வருது. இப்போல்லாம் இனிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ப்யூர் பால் மாதிரி தான் இருக்குது. பட் அந்த ஆட்டு பாலோட ஸ்மெல்லு இருக்குது, ஒரிஜினல் பால்ன்றதுனால ஓகே தான், டேஸ்ட்டாக தான் இருக்குது. $2.5 வெள்ளி ஓகே தான். இங்கே சிங்கப்பூருக்கு இது ஓகே தான், 2.5 வெள்ளிக்கு ஃப்ரெஷ் மில்க்.